ஹாய். சில பேஷண்ட் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம். நைட்டு தூங்கும்போது அவங்கனால ஈஸியா ப்ரீத் பண்ண முடியாது. ஸோ, அதனால ஸ்னாரிங் கொரட்ட விடுறது, கேஸ்பிங் மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கிறது, பாடி அன்னெசசரியா அங்க இங்கன்னு நகர்த்துறது, திடீர்னு முழிச்சுக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ஸ்லீப் டெஸ்ட்டுன்னு பண்ணுவோம். அந்த ஸ்லீப் டெஸ்ட்டில் வந்து அவங்களுக்கு ஆக்ஸிஜன் லெவல் கம்மியாகுது. நிறையா க்ரைட்டீரியா பார்க்குறச்சு ஆக்ஸிஜன் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சிபேப்ன்ற மிஷின் கொடுப்பாங்க. அந்த மிஷின் அவங்க நைட் ஃபுல்லாக வேர் பண்ணிட்டு படுத்தா நல்லா ஆக்ஸிஜன் சப்ளை இருக்கும். சில பேஷண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி வேர் பண்ண முடியல அப்படின்னா மைல்டு கேசஸ், மாட்ரேட் இந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்க ஸ்லீப் ஆப்னியா கேசஸ்க்கு டென்டிஸ்ட் நாங்கள் என்ன செய்வோம்னா ஒரு டிவைஸ், தாடையில் ஒரு டிவைஸ், மேண்டிபுலர் அட்வான்ஸ்மெண்ட் டிவைஸ்னு கொடுத்தோம். அது வந்து தாடையையும் நாக்கையும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வரும்போது அப்ஸ்ட்ரக்ஷன், இந்த ஏர்வே அப்ஸ்ட்ரக்ட் ஆகிறது தடுக்கப்படுறது. ஸோ அதனால் டென்டிஸ்ட்டை வந்து உங்களுக்கு அந்த மாதிரி தூங்குறதில் பிரச்சனை இருக்குது, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னாலும் நீங்கள் வந்து காமிக்கலாம்.